கைஸ் இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணார் வந்திருக்கோம். இங்கே என்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா வேலும் மயிலும் தான் பண்ண போகிறோம். ஸோ வாங்க இப்போ நம்ம ஒர்க்கை ஆரம்பிக்கலாம். நடமாடி நாட்டுக்குள்ள முடிசூடி வீட்டுக்குள்ள வந்த எங்க வேலையா நான் பாட்டுக்குள்ள உன்னை வச்சு பாடட்டா நான் பாட்டுக்குள்ள உன்னை வச்சு பாடட்டா. கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மூணார்லேருந்து ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம கிளைண்ட்லேயே கேட்போம். ஆனால் என்னோட ஒர்க் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கண்ணா. இந்த ஒர்க்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப பிடிச்சிருக்கு. இவங்க பண்ணதுலயே பெஸ்ட்டாக பிடிச்சிருக்கு, நினைச்சதை விட பெஸ்ட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. சப்போஸ் நீங்கள் ஆன்லைனில் பார்த்தாலும் மூணார்காரங்க யாரும் பார்த்தீங்கன்னாலும் கண்டிப்பாக கூப்பிடுங்க. அவர் நம்பர் ஆன்லைனில் போடுவார், கண்டிப்பாக எடுத்து கூப்பிட்டுக்கோங்க. தேங்க்யூண்ணா. தேங்க்யூ.